ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் கோல்டுக்கான ரொம்பவே ஈஸியான ஒரு ரெமெடி பார்க்கலாங்க. முதல்ல அடுப்பு மேலே ஒரு கிளாஸ் தண்ணியை வச்சு ஒரு பேனில் அதில் செம்பருத்தி செடியோட அந்த தோல் இருக்கு இல்லைங்களா, அந்த தோல் ஒன்று தண்ணியில் கழுவிட்டு சேர்த்துடலாம். இந்த சைஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி, அதில் நம்ம இந்த துண்டு இந்த அளவுக்கு சேர்த்துருக்கோம். இப்போ இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ரொம்பவே நேச்சுரலான ரெமெடிங்க. எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது. நீங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே கொடுக்கலாம். அடிக்கடி உங்களுக்கு கோல்டு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இதை அடிக்கடி செஞ்சு குடிச்சிக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி நல்லா சுத்தமாக கழுவிட்டு தோல் சீவிட்டு நல்லா நசுக்கிட்டு அதையும் இதோட சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதித்து இது பாதி அளவுக்கு ஆகிற வரைக்கும் கொதிக்கட்டும். செம்பருத்தி செடியோட அந்த தோல் இருக்கு இல்லைங்களா, சிப்பை சைடில் அந்த தோலுக்கு மேலே இருக்குல்ல, சின்னதாக ஒரு ஜஸ்ட் சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை கழுவிட்டு இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ரெடி ஆகிடுச்சு. அப்படியே இதை வடிகட்டிட்டு மிதமான சூடில் இருக்கும்போது ஒரு ஸ்பூன் தேன் கலந்து இதை குடிச்சிக்கலாம். இதை சாப்பிட்ற முன்னாடி அந்த மாதிரி எந்த டைமில் வேணாலும் நீங்கள் குடிச்சிக்கலாம். இப்படி தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி கிடையாது கட்டாயம். நீங்கள் எப்போ வேணால் குடிச்சிக்கலாம். இப்போ ரொம்ப அடிக்கடி கோல்டு பிடிக்கும், ஒரு கொஞ்சம் வீக்காக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க, அடிக்கடி சும்மா ஜஸ்ட்டு தண்ணியில் லைட்டாக வேலை செஞ்சாலும் உடனே கோல்டு பிடிச்சிருது, குழந்தைங்க நல்ல மழையிலையோ நல்லா தண்ணியிலையோ ஆடுறாங்க அப்படின்னா அடிக்கடி முடிஞ்சால் வீக்லி ஒரு 3 டைம் ஆச்சு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே போல் இன்னும் பல புதுவிதமான டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்காக. ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாக வருங்க. நன்றி, வணக்கம்.